friends, welcome back to How to JEEVA. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எப்படி இந்த கியூபை சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கியூபை சால்வ் பண்ணணும்னா உங்களுக்கு ஃபார்முலாஸ் தேவை. ஆனால் இந்த வீடியோவில் கிடையாது, ஏன்னா நம்ம ஃபஸ்ட் லேயர் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அதை டெமோ பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு லேயர். டி ஃபார்மல் சென்ட் இருக்கும். இப்போ இங்கே ஆரஞ்சு இருக்குன்னா இங்கே ஆரஞ்சு இருக்கும், இங்கே ப்ளூ இருக்குன்னா இங்கே ப்ளூ இருக்கும். அவ்வளோதான் நம்ம ஃபஸ்ட்டு லேயர். டி ஃபார்மெட்டில் இருக்கும், மேலே ஒயிட் சென்ட் இருக்கும். இதை நம்ம எப்படி சால்வ் பண்ண பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம இப்போ கியூபை ஸ்க்ராம்பிள் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒயிட்டுக்கு ஆப்போசிட் எல்லோவோட ஆரம்பிக்கணும். இப்போ எல்லோ இங்கே சென்டரில் வச்சிங்கன்னா இந்த எட்ஜஸில் ஒயிட்டை கொண்டு வரணும். நீங்களே கொண்டு வரலாம், அது ஃபார்முலாஸ்லாம் இல்லை. இந்த கியூபோட மூமெண்ட் தெரிஞ்சுன்னா நீங்களே கொண்டு வரலாம். பண்ணிங்கன்னா இப்போ சேர்ந்துருச்சா. இப்போ இந்த கலர், இந்த எட்ஜை போடுங்க. செகண்டரி கலர் என்ன இருக்குது? ப்ளூ. இங்கே ஆரஞ்சு இருக்குது, ப்ளூ. சேர்ந்துருச்சா. இப்போ 2 ஸ்பின். இதை நீங்கள் ஒரு மார்க்காக வச்சுக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், ஆரஞ்சு, இங்கே ரெட் இருக்குது. திருப்பி பாருங்கள், இல்லை இருக்குது, 2 ஸ்பின். எல்ப் சேர்ந்துருக்கும், ரிவர்சல், ரெட்டு சேர்ந்துருச்சு, மேட்ச் ஆயிடுச்சு, 2 ஸ்பின். இங்கே க்ரீன் மேட்ச் ஆயிருக்கு, 2 ஸ்பின். பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிராஸ் வந்து சென்டர் பீஸோட மேட்ச் ஆயிருக்கும். இது வந்துடுச்சுன்னா உங்களுக்கு ஹாஃப் லேயர் முடிஞ்சிடு ஃபஸ்ட்டில். இப்போ செகண்டாக பார்க்கலாம். இப்போ நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே என்ன இருக்குது? ரெட்டு, ப்ளூ. அந்த பீஸ் எங்கே இருக்குன்னு தேடுங்க. ரெட்டு ப்ளூ பீஸ், ஒயிட் பீஸோட இங்கே இருக்குது. இதை இங்கே வெளியே கொண்டு வரணும். இதை இப்படி டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் இப்படி கொண்டு வந்துடுது. இதை இப்படி மேலே தூக்கி பண்ணிங்கன்னா இங்கே வந்துடுது அந்த பீஸு. இந்த அப்படியே அங்கே நோட்டுக்கு வந்து இங்கே இருக்குது. இதை நம்ம கலையாமல் நம்ம சேர்க்கணுன்னா டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் ரைட் சைட் திருப்பிங்கன்னு, ஆப்போசிட் டைப் சைட் திருப்பிங்கன்னு இதை கொண்டு வந்து பண்ணிங்கன்னா சேர்ந்துடும். இப்போ க்ரீனு, ரெட்டு இங்கே இருக்குது, அடியில் இருக்குது, கொண்டு வரலாம் வாங்க. ஆப்போசிட் சைடு 2 வாட்டி பண்ணுங்க. இது இங்கே இருக்குன்னு கவலைப்படாதீங்க, திருப்பிங்க வாங்க. பண்ணிங்கன்னா சேர்ந்துடும். இதே மாதிரி பண்ணிடுவாங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ ஃபஸ்ட் லேயர் முடிஞ்சிடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ செகண்ட் லேயர் வேணும்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 10 லைக்ஸ் கொடுங்க, கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். பாய். இதுதான் உங்களோட ஹவு டு ஜீவா.